Hi everyone, நான் ரஞ்சித். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாப்பிக்கில் எதுவும் பெருசாக கிடையாது. நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம இன்னைக்கு குக்கிங் பண்ண போகிறோம். குக்கிங்காக என்ன நீ சமைக்க போறியா அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சமைக்க மாட்டேன். பட் என்ன நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா இந்த ஒரு லாக்டவுனில் எல்லோரும் சமைப்பாங்க. பட் ஆனால் நிறைய பேருக்கு சமைக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ யங்ஸ்டர்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சமைக்க தெரியாமல் தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு குக் பண்ணுறது எப்படி ஈஸியான எப்படி குக் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் என்ன நாங்கள் பண்ணியிருக்கோன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து சில டிஷ் சின்ன சின்ன டிஷ் எப்படி பண்ணுறது, ஒரு ஸ்நாக்ஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, ஒரு ஸ்நாக்ஸும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு எப்படி ஒரு காலிஃப்ளவர் சில்லி எப்படி பண்ணுறது அந்த மாதிரிலாம் ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ் அப்படின்னு ஒரு எபிசோட் உங்களுக்காக நான் பண்ணலாம் அப்படின்னு ஒரு இது தோணுச்சு. உங்களுக்காக நான் இது பண்ணது கிடையாது வரைக்கும். இன்றைக்கி ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஷிப் டே, எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டே நல்வாழ்த்துக்கள். நம்மளோட யூடியூப் சேனல் ஒரு 280 தாண்டி சப்ஸ்கிரைபர் போகுது. ஒரு 300 ஃப்ரெண்ட்ஸ் கிட்டக்க வரப்போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இன்றைக்கி எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்துக்குமே ஃப்ரெண்ட்ஷிப் டே நல்வாழ்த்துக்கள். அண்ட் இந்த வீடியோவில் குக்கிங்கை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னா காலிஃப்ளவர் சில்லி பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது அப்படின்னா ப்ரெட்டில் எப்படி குலோப் ஜாம் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாகவே இது ஸ்நாக்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஸ்நாக்ஸ் சம்மந்தமாக என்னென்ன பண்ண போகிறோமோ அது எல்லாமே பண்ணி பார்க்கலாம் வீட்டில். நீங்களும் சாயந்தரம் ஈவினிங் டயத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு லாக்டவுனில் ஈவினிங்கில் என்ன பண்ணணும்னு தெரியலனா நீங்களே உங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் கிச்சனில் பண்ணி பாருங்கள் எல்லோரும். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஆடி 18 என்ன ஃபஸ்ட்டு இதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு நீங்கள் பார்க்க வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் இன்ஃபர்மேஷன் ஆடி 18 என்ன அப்படிங்கிறது மட்டும் தான் இருக்கும். ஆடி 18 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தை மாதத்துக்கு கொண்டாடுவோம். அறுவடை பண்ணதுக்கு நம்ம கடவுள்கிட்ட வழிபடுவோம். அது தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி 18 என்ன அப்படின்னா நம்ம விதை விதைக்கிறதுக்கு தண்ணிலாம் தேவை. அந்த தண்ணி மழை பெஞ்சதுக்கு அப்புறம் தண்ணி எல்லாத்துலேயும் திறந்துடுவாங்க. எல்லா காவேரிலாம் போய் சாமி கும்பிடுவோம் தண்ணிக்கிட்ட. ஏன் தண்ணிக்கிட்ட சாமி கும்பிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் அந்த இதுக்கெலாம் விதைக்கும் போது கரும்பு எல்லாத்துக்குமே தண்ணி தான் தேவைப்படும். அப்போ அந்த தண்ணியை தெய்வமாக வழிபடுறதா பார்த்தீங்கன்னா ஆடி 18. அதுக்கப்புறம் தைப்பொங்கல் கொண்டாடுறது அது அறுவடை செய்கிற காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் தைப்பொங்கலில் பொங்கல் வச்சு கொண்டாடுறோம் நம்ம. இதுதான் ரெண்டுக்குமே இருக்கிற வித்தியாசம், தைப்பொங்கலுக்கும் ஆடி 18 அப்படின்னு சொல்கிறதுக்கு. இந்த ஏதாவது இன்ஃபர்மேஷன் ஆடி 18 பற்றி தெரில அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஆடி 18 தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம டேரெக்டாக குக்கிங்க்கு வந்துடலாம். முதல் டிஷ் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அண்ட் ஃபுல் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் இருக்கும். ஏன்னா இங்கிலீஷில் இருக்கான்னு பார்க்குறீங்களா? இங்கிலீஷ் எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் தெரியாதவங்க மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. இங்கிலீஷில் சொல்லும்போது புரியும் எல்லாத்துக்கும் இங்கிலீஷில் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு. யங்ஸ்டர்ஸ்க்குலாம் இங்கிலீஷில் சொன்னால் கொஞ்சம் புரியும். அதனால் இங்கிலீஷில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸ்க்கு தெரியாத மக்கள் ஈஸியாக இப்படி ஸ்நாக்ஸு எல்லாமே பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு எபிசோட். சண்டே இப்படி பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் இந்த வீக் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீக் வேறு ஏதாவது டிஷ் இருந்தால் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எடுத்து ஷூட் பண்ணி இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரெடிட்ஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே சொல்ல போனால். ஃபஸ்ட் டிஷ் என்ன பண்ணுறாங்கன்னா காலிஃப்ளவர் பண்ணுறாங்க. பாப்பா எப்படி பண்ணுறாங்கன்னு. Here I am going to prepare most of the people's favorite dish, cauliflower chilli. Let's see the ingredients. Cauliflower and 1 tablespoon of chili powder, 2 tablespoon of corn flour, 3 tablespoon of rice flour and coriander powder, required amount of salt, 1 tablespoon of garam masala. Let's start preparing. Boil 1 big cauliflower for 2 to 3 minutes and take a bowl, add half boiled cauliflower. Add 2 spoons of corn flour, add 1 spoon of chili powder, 3 spoons of rice flour, coriander powder and garam masala. Mix it well. Sprinkle little amount of water and mix well. And fast deep fry it in oil for 5 to 7 minutes and transfer it in a plate. And finally, we gave a soul to the dish. Thank you all for watching. காலிஃப்ளவர் பார்த்தீங்க எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சுங்களா? வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ரெண்டாவது டிஷ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரெட்டில் எப்படி குலோப் ஜாம் செய்கிறது. குலோப் ஜாம் பார்த்துருப்போம், ஆனால் ப்ரெட்டில் எப்படி குலோப் ஜாம் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவும் பாருங்கள் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நாங்களும் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Hey guys, this is Latest here. Cooking with love provides food for the soul. Bread Gulab Jamun comes in handy when you don't have khoya or milk powder. Bread Gulab Jamun is an alternative for traditional Gulab Jamun and its taste similar to it. The main ingredients are sugar 1 cup, water 1/2 cup, milk and some bread. First take 6 slices of bread and cut the edges and break them into cubes and then add the mixture in a grinder jar. You can use any bread. Then grind them to a fine mixture.
To the mixture, add 5 to 6 tablespoons of milk in parts, and also you can add ghee, and it's optional. Begin to mix and bring the mixture together. Overall, I use 6 tablespoons of milk. Do not knead the dough, as in the jamuns become hard. Gently and lightly roll to form a small or medium-sized balls. Do not roll too much with pressure. Prepare the balls and keep it aside. Now heat the oil for frying. Gently place the balls in oil and fry them at medium flame, and keep on stirring or else the balls would turn dark at one side only. When the gulab jamuns have become pale golden, take them out and let them cool. Now in another pan, take 1 cup sugar and half cup water to make sugar syrup. Keep the pan on low flame. Stir well so that all the sugar melts. At this stage, add some cardamom powder, and you can also add some strands of saffron, and it gives out fantastic aroma. And turn off the flame and place the fried jamuns in a syrup and leave them for a half an hour. And then you can refrigerate, and while serving, add sliced almonds for garnishing. Thank you guys. இந்த ஒரு ஷோ முழுக்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸால் செய்யப்பட்டது தான். எல்லாமே எல்லா கிரெடிட்ஸும் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் போகுது. நீங்கள் எதுவும் பண்ணலையான்னு என்கிட்ட கேட்காதீங்க. நானும் பண்ணேன். என்ன அப்படின்னா, ஒரு ஆஃப் ஆயில் எப்படி போடுறதுன்னு. ஆஃப் ஆயில் போடுறது ஈஸி தான், பட் இருந்தாலும் அந்த மஞ்சக்கரு நடுவில்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுக்கிறது வந்து அதோடு அப்படியே சில இது எடுக்கும்போது அப்படியே உடஞ்சிட்டு வந்துடும். அப்படிலாம் அதை பக்குவமாக எடுக்கணும். அது வந்து எப்படின்னா, நான் அடுத்த வாரத்தில் அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். உங்களுக்கு இதில் எந்த டிஷ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் ஸ்டே கனெக்டட் வித் மீ at RJ. Take care. Bye.